வணக்கம் மக்களே, வெல்கம் டு மது டாக்கி. இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே ஒரு தடவையாச்சு விக்கல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கோம்ல. ஆனால் ஒரு மனுஷனுக்கு மட்டும் அவர் வாழ்க்கையில் 69 வருஷத்துக்கு விக்கல் மட்டுமே நிற்காமல் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? ஆமாம் மக்களே, இது உண்மையால் 69 வருஷம் அவருக்கு வந்துகிட்டே இருக்குது. அதனால இவருக்கு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லேயும் இடம் கொடுத்துருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த மேன் வித் த லாங்கஸ்ட் அட்டாக் ஆஃப் ஹிக்கப்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இவருக்கு 430 மில்லியன் ஹிக்கப்ஸ் வந்திருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. இவருக்கு 1922 இருந்து பிப்ரவரி 1990 வரைக்கும் விக்கல் தொடர்ந்து வந்துட்டே இருக்கான். நம்ம இவ்வளோ நேரம் யாரை பற்றி தெரியுமா பேசியிருந்தோம்? இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறாரே, இவரை பற்றி தாங்க இவ்வளோ நேரமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இவரோட பேர் சார்ல்ஸ் ஓஸ்பார்ன். ஹிக்கப்ஸ்னால் வேறு எதுவும் இல்லை மக்களே, விக்கல் தான். தேங்க்யூ மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.